Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாக்லேட் மக் கேக்கும் வெனிலா மக் கேக்கும் தான். இது ரொம்ப சிம்பிள். கேக் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா நம்ம 2 மினிட்ஸ்லேயே பண்ணி சாப்பிட்லாம். ஆமாங்க, 2 மினிட்ஸில் இந்த கேக் பண்ணி சாப்பிட முடியும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, கொஞ்சம் மைதா மாவு, தட் இஸ் 3 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கொக்கோ பவுடர், அது வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் பேக்கிங் பவுடர் வந்து ஒரு 1/8 Tbsp எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பேக்கிங் சோடா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் எடுத்தால் போதும். கண்டென்ஸ் மில்க் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இன்கேஸ் உங்கள்கிட்ட கண்டென்ஸ் மில்க் இல்லை அப்படின்னா சுகர் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற கண்டென்ஸ் மில்க் வந்து அமுல் கண்டென்ஸ் மில்க் தான் நான் யூஸ் பண்ணுறேன். 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம் கண்டென்ஸ் மில்க். அதுக்கப்புறம் பால் வந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்பூன்லனாலும் மெஷர் பண்ணலாங்க, ஆனால் அதே மெஷர்மெண்ட் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ்க்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல பட்டர் வந்து மெல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. மெல்ட் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். என்கிட்ட நீ கொஞ்சம் சாக்லேட்ஸ் இருந்துச்சு, ஸோ சாக்லேட்ஸும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட சாக்லேட் இல்லைன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் சாக்லேட் இல்லாமல் கூட பண்ணலாம், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியில் வரைக்கும் நல்ல ஸ்பூன் வச்சு கிண்டணும், இல்லைனா உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் மாவு அப்படியே இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. இப்போ இதில் வந்து சைட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, பிகாஸ் இது கேக் ரைஸ் ஆகி வரும், ஸோ அதுக்காக சைட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது அவனில் ஜஸ்ட் 2 மினிட்ஸ் மைக்ரோவேவ் சேஃப் மோடில் 2 மினிட்ஸ் பேக் பண்ணால் போதும். ஜஸ்ட் 2 மினிட்ஸ். உங்கள்கிட்ட எந்த அவன் இருந்தாலும் ஓகே, ஜஸ்ட் 2 மினிட்ஸ் மட்டும் வச்சுடுங்க போதும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கேக் ரெடி ஆகிருக்கும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கேக் இப்படி தான் பேக் ஆகிருக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதில் நீங்கள் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஐஸ்கிரீம் ஸ்கூப் பண்ணி இது மேலே போட்டு சாப்பிட்டுக்கலாம். சாக்லேட் கேக் வித் ஐஸ்கிரீம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கனால தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே குக்காக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பிகாஸ் நம்ம இதில் கொஞ்சம் சாக்லேட் சங்க்ஸ் போட்டதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது வந்து வெனிலா மக் கேக். ஸோ இதுக்கு தேவையான பொருள் வந்து சேம் மைதா மாவு 4 டேபிள் ஸ்பூன், சுகர் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் வந்து 1/4 Tbsp எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மில்க் வந்து 3 டேபிள் ஸ்பூன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரிங்கிள்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து மெல்ட் பண்ணி போடணும், நம்ம அப்படியே கட்டியோட போடக்கூடாது. மெல்ட் பண்ணி போட்டால் தான் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சு, ஸோ பால் எக்ஸ்ட்ரா ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப வாட்டரி ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம், மைதா மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சுகர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருக்கிறதுனால நான் ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இன்கேஸ் உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங்கிள்ஸ் இல்லைனாலும் ஓகே. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அவனில் சேம் சாக்லேட் மக் கேக் நம்ம இது பண்ணோம் அதே மாதிரி 2 மினிட்ஸ் வச்சு நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். எடுத்திங்கன்னா இந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கூட நீங்கள் ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆட் பண்ணலாம், இல்லைனாலும் ஓகே. இப்போ நான் எடுத்து பார்க்குறேன், கேக் வந்து அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும், ஃப்ளஃபியாகவும் இருந்துச்சு கேக்கு.